சித்தப்பா பழசு எதுவும் மனசில் வச்சுக்காம கல்யாணத்துக்கு வாங்க சித்தப்பா. சித்தப்பா நாங்கள் எதுவும் எதிர்பார்த்து வரல சித்தப்பா. உங்களுக்கும் அப்பாவுக்கும் 1000 சண்டை இருக்கலாம். இப்போ அவரும் இல்லை. வீட்டுக்கு பெரியவர் நீங்கள் தானே சித்தப்பா. ஏண்டி இந்த கக்கூச பெனாயில் ஊற்றி கழுவு சொன்னல பாரு, நாத்தான் வந்துனே இருக்கு. ஏய் இருடா சித்தப்பா. ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது சொந்த பந்தம் சுற்றி நின்று வாழ்த்தினா தான் சித்தப்பா அந்த நல்ல காரியம் நல்லபடியாகவே நடக்கும். எனக்கு உங்கள் வாழ்த்து வேணும் சித்தப்பா. என்னை ஆசீர்வாதம் பண்ண மாட்டீங்களா சித்தப்பா? ஏய் சி நவுரே. யோ சித்தப்பா, உனக்கு பிறந்துச்சிங்களே வேதவள்ளி, குமுதவள்ளி, அமுதவள்ளி, ஞானவள்ளி, கனகவள்ளி, கடைசியா பிறந்த பீடவள்ளி. இதுங்க எல்லா கல்யாணத்துக்கும் எங்க அப்பா 10,000 ரூபா மொய் வச்சுக்கிறான். இதுல குமுதத்துக்கு 2, ஞானத்துக்கு 2, பீடைக்கு 1. இதுங்க பிறந்த நாளைக்கு கையில மோதிரம் வேற. இது 10வது இவன் 4வது மருமவன் பிசினஸுக்கு, நீ இருக்கிற இந்த வீட்டுக்கு எங்க அப்பா ஷூரிட்டி. அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. மொய் பணம் 1,10,600 ரூபாய் எடுத்து வச்சுட்டு நீ கல்யாணத்துக்கு வராத. ஏய் உனக்கு தாலியை நான் எடுத்து தரேன்டா. பாத்தியாப்பா உன் தம்பிய எப்படி பேசுறான்னு? நான் தூக்கி வளர்த்த புள்ளப்பா இது. சித்தப்பா எங்க பேசி பழகுனா என் கல்யாணத்துக்கு மொய் வைக்கணுமேனு 6 மாசத்துக்கு முன்னாடியே நேக்கா சண்டை போட்டு நைஸா பிரிஞ்சிய. எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சின்னு இருக்கியா? அவன் சின்ன பையன், இவனுக்கு இவ்வளோதான் தெரியும். உன் பொண்ணு வேதவள்ளி 9ஆம் மாசம். எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குப்பா. இந்த சித்தப்பா இல்லாம பொண்டாட்டி கழுத்துல தாலி ஏறாது. நீ தைரியமா போ போ. காசு கட்டணும் எப்படி நடிக்கிறான் பத்தியா? நிக்கிறான் பாரு சிலையாட்டம். ஐயோ